பிரீத்தி லான்ச் பண்ண இந்த ஒரு டிவைஸை வச்சு சட்னி ஜூஸ் எந்த ஒரு ஃபுட் ஐட்டம் நீங்க இதுல ப்ரிப்பேர் பண்ணாலும் அதை ஃப்ரெஷ்ஷாவே வச்சுக்கோ. இந்த வீடியோல அதை நம்ம டெஸ்ட் பண்ண போறோம், அன்பாக்ஸ் பண்ணி. பிரீத்தி எக்கோ ஃப்ரெஷ்ன்ற இந்த ப்ராடக்ட் ரெண்டு கலர்ல வரும். நமக்கு yellow கலர் வந்திருக்கு. இதுல என்ன வருதுன்னு பாத்தீங்கன்னா 750 வாட் பவர் உள்ள மோட்டரும், கிரைண்டிங்க்கு 2 ஜாரும், ஸ்டோரேஜுக்கு 2 ஜாரும், ஜூஸ் ஸ்டோரேஜுக்கு ஒன்னும் இருக்கு. ரொம்ப முக்கியமான ஒரு ஐட்டம் பாத்தீங்கன்னா இந்த ஃப்ரெஷ்னஸ் லாக் பம்ப் தான். ஃபுட் சென்ஸ் டெக்னாலஜி யூஸ் பண்றனால ஃபுட்ல இருக்கிற ஏர் எல்லாத்தையுமே சக் பண்ணி ஆக்சிடேஷன் இல்லாம ரொம்ப நேரத்துக்கு ஃப்ரெஷ்ஷாவே வச்சுக்கும். சோ இதை ட்ரை பண்றதுக்கு எங்க வீட்ல ஒரு சட்னியும் ஒரு ஜூஸும் ட்ரை பண்ணியிருந்தோம். இந்த டிவைஸ் ஆன் பண்றப்ப விட்டு லைட் எரியும். அதை ஸ்டாப் பண்றப்ப நீங்க அதை ரிமூவ் பண்ணிக்கலாம். கிரைண்ட் பண்றதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் இதை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபுட் ஸ்டோரேஜ் ஜாருக்கு மாத்தினதுக்கு அப்புறம் நீங்க ஃப்ரிட்ஜ்ல வச்சுக்கோங்க. ஒரு 8 to 10 ஹவர்ஸ்க்கு அப்புறம் நீங்க ஃப்ரிட்ஜ்ல இருந்து அதை எடுத்து சாப்பிட்டு பாருங்க. அண்ட் 10 மணி நேரம் கழிச்சு கூட தண்ணி விடாம ஃபிளேவர் மாறாம அதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்தது. அண்ட் ஜூஸுமே பாத்தீங்கன்னா ரொம்ப நேரம் ஸ்டோர் பண்ணதுக்கு அப்புறமும் கெடாம இருந்தது. ஸோ டே டு டே லைஃப்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு பொருள் தான் இது. ஸோ நீங்களும் பிரீத்தியோட இந்த எக்கோ ஃப்ரெஷ் ப்ராடக்ட்டை உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க ஸ்டோருக்கு போய் டெமோ பண்ணி நீங்க வாங்கிக்கோங்க. இனி பிரீத்திக்கு நானும் கேரண்டி.